ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா suraputtu. இது ரொம்ப நல்லாயிருக்கும், பண்ணுறதும் ஈஸி தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். suraputtuக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நிறைய இருக்கணும், பூண்டும் நிறைய இருக்கணும். நான் வந்து 1 கிலோ சொரா வாங்கினேன். இது வந்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா மீன் மாதிரி வெட்டி கொடுப்பாங்க. தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா வேக வச்சிடணும். அதுக்கப்புறம் தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா தூள் பண்ணி வச்சுக்கணும். தூள் பண்ணிவிட்டு இப்போ 1 கிலோ சொராக்கு வந்து நான் 3 டீஸ்பூன் மிளகாத்தூள், சால்ட்டு தான் போடணும். நல்லா போட்டு பெசரி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு எண்ணெய் வந்து நல்லா தாராளமாக தேவைப்படும். அதுக்கப்புறம் நான் சோம்பு போட்டு தாளிச்சிட்டேன். பட்டை லவங்கெல்லாம் சேர்க்கல, சோம்பு போட்டாலே வாசனையாக இருக்கும். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 பல்லு பூண்டு எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா 6-7 வெங்காயம் பொடியாக நறுக்குனது. இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிட்டு அப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். அப்புறம் வந்து நம்ம பெசரி வச்சுருக்கோம் இல்லைங்களா, சொரா வந்து மிளகாத்தூள் உப்பு போட்டு அதையும் போட்டு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா செவக்க வைக்கணும். சொரா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாது. அது வேகும் போது நல்லா இந்த மாதிரி தூளாக அந்த மாதிரி ஆகணும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் நம்ம தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா தண்ணி இருத்துட்டு தான் அதை வந்து தூளாக்கணும். தண்ணி கொஞ்சமாவது அதில் இருந்ததுன்னா பிசு பிசுன்னு இருக்கும். அதனால் வந்து தண்ணியை நல்லா ட்ரை ஆக்கிட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணால் சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி வெந்துருச்சுன்னா நல்லா இந்த மாதிரி தூள் பதத்தில் வந்துடும். அவ்வளோதாங்க, சொரா வந்து ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது தான். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதத்துக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாய்.